இப்போ ஜன்னலில் அடிக்கிற கொசு வேலைக்கெல்லாம் இதை யூஸ் பண்ணுவாங்க. ஆணி அடிக்கிற மிஷின் இது. இந்த மிஷின் வந்து எதுக்குனாக்கா உடன் பாக்ஸு, பேலட்டு அதுக்கெல்லாம் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணுவாங்க. சரி, இது வந்து கெய்மோ கம்பெனி. இது வந்து மும்பை பேஸ்டு கம்பெனி. இங்கே வந்து நாங்கள் வுட்டெக் எக்ஸிபிஷனில் பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்கோம். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இது வுட் ரிலேட்டட் ப்ராடக்ட்டு. இந்த வுட் ரிலேட்டட்லேயே வந்து ஒரு 11 செக்மெண்ட் இருக்குது, நாங்கள் கேட்டர் பண்ணுறோம். அதில் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு 4 வெரைட்டி ஆஃப் டூல்ஸ் இருக்குது. ஸ்டாப்லர் மிஷின், நெய்லர் மிஷின், பிராடர் மிஷின் அப்படின்னு சொல்லிட்டு 4 வெரைட்டி ஆஃப் டூல்ஸ் இருக்குது. ஒன்று வந்து நியோ ரேஞ்சு, எக்கனாமி ரேஞ்சு, ப்ரோ ரேஞ்சு, அப்புறம் எக்ஸ்போ ரேஞ்சு இருக்குது. இது பார்த்தீங்கன்னாக்கா ஸ்டாப்லர் மிஷின் வந்து எங்கெல்லாம் யூஸ் பண்ணலான்னாக்கா, இந்த ஃபார் எக்ஸாம்பிள் பேசிக் மாடல் பார்த்தீங்கன்னாக்கா இந்த 2 வீலர் சீட்டு ஸ்டாப்லர் பண்ணுறது, அதுக்கப்புறம் சோஃபா ஒர்க்கு, சேர் மேனுஃபேக்சரிங், அப்புறம் பேலட் மேனுஃபேக்சரிங். ஸோ இந்த மாதிரி இதுக்கெல்லாம் வந்து யூஸ் பண்ணுறோம். இப்போ இதில் பார்த்தீங்கன்னாக்கா நியோ ரேஞ்சு, எக்கனாமி ரேஞ்சு, ப்ரோ ரேஞ்சு, எக்ஸ்ப்ரோ ரேஞ்சு இருக்குது. இது ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா நியோ ரேஞ்சுன்றது வந்து ஒரு ஸ்டார்டிங் ப்ரைஸ் வந்து ரொம்ப லோவாக இருக்கும். குவாலிட்டி வைஸும் அதுக்கேற்ற மாதிரி இருக்கும். ஈக்கோ ரேஞ்சு வந்து அதோடைய பெட்டர் குவாலிட்டி, ப்ரைஸ் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். எக்ஸ்ப்ரோ வந்து இதோட கொஞ்சம் ப்ரீமியம் ரேஞ்சு, ப்ரைஸிங்கும் அதுக்கேற்ற மாதிரி ப்ராடக்ட் ஏற்ற மாதிரி இருக்கும். எக்ஸ்ப்ரோ ரேஞ்சுன்றது எக்ஸ்ட்ராடினரி ப்ராடக்ட்டு, அதனுடைய ப்ரைஸு கொஞ்சம் அதிகமாக இருக்கும், பட் குவாலிட்டி வந்து சுப்பீரியராக இருக்கும். ஸோ இந்த இது தவிர்த்து பார்த்தீங்கன்னா, இந்த டூல்ஸ் தவிர்த்து பார்த்தீங்கன்னாக்கா நம்மகிட்ட அசசரிஸும் இருக்குது. கம்ப்ரஸருக்கு தேவையான அசசரிஸ் அதுவும் வச்சுருக்கோம். அது இல்லாமல் நம்ம உட்டன் ஃப்ளோரிங் பண்ணுறதுக்கு ஃப்ளோரிங் நெய்லர் வச்சுருக்கோம். ஸோ இதுதான் அது உட்டன் ஃப்ளோரிங் பண்ணுறதுக்கு. இன்னொரு ஸ்பெஷல் கேட்டகரி டூல்ஸ் பார்த்தீங்கன்னாக்கா இது வந்து காம்போசிட் ஸ்டாப்லர். இதெல்லாம் காம்போசிட் ஸ்டாப்லர், காம்போசிட் பிராட் நெய்லர் சொல்லுவாங்க. இது எங்கே யூஸ் பண்ணுறாங்கனாக்கா பிளைவுட் மேனுஃபேக்சரிங்கும் விண்மில் பிளேடு மேனுஃபேக்சரிங்கும் யூஸ் பண்ணுறாங்க. இது தவிர்த்து பார்த்தீங்கன்னா இது எல்லாமே வந்து நியூமேட்டிக் டூல்ஸ். நியூமேட்டிக் டூல்ஸ் இல்லாமல் பார்த்தீங்கன்னாக்கா எலக்ட்ரிக் டூல்ஸாக இருக்குது. எலக்ட்ரிக் ஸ்டாப்லர் இருக்குது, எலக்ட்ரிக் பிராடர் இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதுக்கு தேவையான கன்சூமபிள்ஸ்னாக்கா ஸ்டாப்லர் பின்னு, நெயில்ஸ் எல்லாமே இருக்குது. இதுக்கு தேவையான எல்லா ரேஞ்ச் ஆஃப் கன்சூமபிள்ஸும் இருக்குது நம்மக்கிட்ட. கீழே இருக்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா இதெல்லாம் நெய்லர் மிஷினு. இது எல்லாமே பேலட்டு, உடன் பாக்ஸு இதெல்லாம் மேனுஃபேக்சர் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணுவாங்க. இதுக்கு தேவையான காயில் நெயில்ஸ் எல்லாமே நாங்களே சப்ளை பண்ணிவிடுவோம். இது வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டாப்லர் மிஷின். இந்த ஸ்டாப்லர் எதுக்கு யூஸ் பண்ணுவாங்கனாக்கா இந்த 2 வீலர் சீட்டுக்கு, சோஃபா லைனிங் ஒர்க்கு, இப்போ ஜன்னலில் அடிக்கிற கொசு வேலைக்கெல்லாம் இதை யூஸ் பண்ணுவாங்க. பின்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இருக்கும். இது வந்து சாதா ஸ்டாப்லர் பின்னு தான், பட் இது வந்து கம்ப்ரஸர் கன்னில் போட்டு அடிக்கிறோம். இந்த கன்று பார்த்தீங்கன்னா இந்த 2 வீலர் சீட்டு, சோஃபாவுக்கெல்லாம் யூஸ் பண்ணலாம். இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஆணி அடிக்கிற மிஷின். இந்த மிஷின் வந்து எதுக்குனாக்கா உடன் பாக்ஸு, பேலட்டு அதுக்கெல்லாம் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணுவாங்க. இந்த மாதிரி